ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மான்சா சமையல் நாட் ஒன். இன்றைக்கி கிராமத்து மீன் குழம்பு சிட்டியில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எங்கள் ஊரில் ஃபேமஸான மீன் ஜிலேபி வாங்கி க்ளீன் பண்ணி 3 துண்டாக போட்டு வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், உப்பு கலந்து மிக்ஸ் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். புளி தேவையான அளவு ஊற வச்சுருக்கேன். 2 பூண்டு உரித்து வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு பாதி மூடியில் ஒரு 3 பத்து அவ்வளோதான். அப்புறம் தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி துண்டு ஒரு சிறிதளவு ஒரு 4 துண்டு அளவு கட் பண்ணி வச்சு, அப்புறம் புளி கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சி வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா புளி சுத்தமாக கரைச்சிட்டு, அதுக்கப்புறமா தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த 2 தக்காளியும் நல்லா கரைச்சிக்கலாம். தக்காளி ரொம்ப தின்னாக இருக்குது. அம்மி இருக்கிறவங்க அம்மியில் அரைச்சிக்கலாம். என்கிட்ட அம்மி இல்லை, அதனால நாங்கள் கையிலே கரைக்கிறோம். நல்லா கரைச்சி விட்டுடணும். கரைக்கிறத விட அம்மியில் அரைக்கிறது நல்லாயிருக்கும். அம்மியில் அரைச்சா இன்னும் டேஸ்ட் கூட வரும். இங்கே அம்மி இல்லை, அதனால் கையிலே கரைக்கிறோம். நல்லா கரைச்சிக்கணும். 2 தக்காளியும் புளியும் நல்லா கரைச்சி எடுத்துட்டோம்னா, கரைச்சி முடிச்ச பிறகு மல்லித்தூள் 1 ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் தாங்க போட்டிருக்கேன். 3 ஸ்பூன் வீட்டிலேயே அரைச்சி மிளகா பொடி, அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், அப்புறம் நம்ம ஜீரகத்தூளும் போட போகிறோம். ஜீரகத்தூள் 1 ஸ்பூனு போட்டு நல்லா கரைச்சிக்கணும். எங்கேயும் கட்டி விடாமல் நல்லா கரைச்சிக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் சேர்த்து கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு பெருஞ்சீரக பொடி இல்லை, அதனால் பெருஞ்சீரகம் கொஞ்சம் எடுத்து இடிச்சுக்கலாம். நாங்கள் இடிச்சுக்கிறோம். நீங்கள் உங்கள்கிட்ட பெருஞ்சீரக பொடி இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் இடிச்சு முடிச்சாச்சு. இதையும் அந்த புளி கரைச்சல்லையே சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் கரைச்சிக்கலாம். கரைச்ச பிறகு எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்ணிக்கலாம். உப்பு காரம் எல்லாம் சரியா இருக்கு. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, சேர்த்துக்கலாம். தேங்காவை மிக்சியில் அரைச்சிக்கலாம். அம்மியில் தான் அரைக்கணும், அம்மி இல்லை, அதனால் மிக்சியிலே அரைச்சிக்கலாம். எப்போவுமே மீன் குழம்புக்கு தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். இஞ்சியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப குறவரப்பும் இல்லாமல் மீடியமான அளவுக்கு அரைச்சிக்கலாம். வானலை அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. வானலை நல்லா காயணும். காஞ்சிருச்சு. நான் ரைஸ் பிராண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். குழம்பு தாளிக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். இந்த வானல் காயிட்டு
காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு, இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம் எண்ணெய். போதும். எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு தாளிக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வறுத்தோம். அப்புறம் வெங்காயம், நம்ம கட் பண்ணி வச்ச 2 வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வேகட்டும். இன்னும் வெந்துருச்சு. பூச்சி வச்ச பூண்டு, அப்புறம் 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். பூண்டு ஓரளவுக்கு நல்ல பொன்னிறமாக வர மாதிரி எண்ணெயிலே நல்லா வேகட்டும். இந்த வெங்காயம் பூண்டோட பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு. அப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகம் இல்லை, லைட்டாக ஒரு 4-5 அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலை சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு, அந்த புளி கரைசலை வச்சுருந்த பாத்திரத்துலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணியை விட்டு கழுவி திரும்ப அதிலே ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றி வச்சு அப்புறம் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு முறை நம்ம செக் பண்ணிக்கலாம். அப்படி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் சேர்த்துக்கலாம் தோல். எல்லாம் சரியாக இருக்குது. அப்புறம் தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் கழித்து தட்டு எடுத்துடலாம். நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை அதிலே சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை நல்லா கழுவி ஊற்றிக்கலாம். ஊற்றி வச்சு கலர் விட்டுக்கலாம். எப்பவுமே மீன் குழம்புக்கு முதல்ல எல்லாம் சேர்த்து அரைச்சி ஊற்றி விழுது அரைச்சி எல்லாம் கொதிச்சு வந்த பிறகு தான் தேங்காய் ஊற்றணும். ஏன்னா அப்போ தான் குழம்பு நல்லா திக்காகவும் தின்னாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். நல்லா கொதித்து நல்லா கெட்டியான பிறகு நம்ம வெட்டி வச்சிருக்கிற மீனை அதில் சேர்த்துக்கலாம். ஒன்று மேலே ஒன்று படாமல் கொஞ்சம் கேப்பு விட்டு விட்டு நம்ம மீன் போடலாம். அப்படி போட்டால் தான் நம்ம கலரும் போது மீன் வந்து உடையாமல் வரும். கேப் இல்லாமல் எல்லா கேப்லேயும் போட்டு
மீன் போட்டு வச்சிடலாம். மீன் எல்லாம் போட்டாச்சு. அது வந்து அந்த குழம்போட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி, மீனெல்லாம் உள்ளே போகிற மாதிரியும் குழம்பு மேலே வர மாதிரியும், அப்போ தான் கொதிச்சா மீன் சீக்கிரமாக வேகும். ஏன்னா நாங்கள் எடுத்துருக்கிற மீன் வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா வேக கொஞ்சம் லேட் ஆகும். நல்லா கொதிச்சு வரணும். எப்படியும் மீன் வேகிறதுக்கு ஒரு 5லேருந்து 10 நிமிஷமாவது ஆகும். தீயை சிம்மில் வச்சு செய்யணும். நல்லா கொதிக்குது. நல்லா வாசனையாகவும் இருக்கு. நம்ம 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்புறம் எங்கள் குளத்துலேருந்து கொஞ்சம் மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். அந்த மீனையும் இதிலே தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா அது ரொம்ப சின்ன சின்ன மீனாக இருக்கிறதுனால கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி போட்டு அப்படியே வைக்கலாம். அதையும் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டோம். அதுதான் நல்லா கொதிக்குது. அப்புறம் மல்லித்தலையை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா மீன் குழம்பு நல்லா மணமாக தான் இருக்கும். அதோடு இன்னும் கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி போட்டோம்னா இன்னும் வாசனையாக நல்லாயிருக்கும். அதுக்காக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி போட்டாச்சு. வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. மீன் குழம்பு அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா சுவையான மீன் குழம்பு ரெடி. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கமே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீன் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. நல்லா மீன் எதுவும் உடையில, நல்லா இருக்கு. நல்லா வெந்தும் வந்துருச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுவையான மீன் குழம்பு தயார்.